ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்வீட் கும் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தோசை தான் பார்க்க போகிறோம். அதாவது எக் தோசை, முட்டை தோசை. ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிறது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு தோசை தான். ஃபஸ்ட்டு நம்ம தோசை ஊற்றுறதுக்கு மாவை ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் தோசை சுற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். மாவு கெட்டியாக இருந்தால் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு இருக்குதுன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி இலை அதையும் நம்ம பொடிசாக கட் பண்ணி வெங்காயத்தோடு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தோசை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு முட்டை இன்றைக்கி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கு ஒரு முட்டை அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் ஒரே ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம இதில் முட்டை, கருவேப்பிலை, மல்லி இலை, வெங்காயம் இது எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். அரை ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா, அதாவது 1/4 ஸ்பூன் கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அதே போல் மல்லித்தூளும் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் பார்த்திங்கன்னா காரத்துக்காக மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூளுக்கு பதிலாக நம்ம ஜீரகம் இருந்துச்சு அப்படின்னா ஜீரகம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சோன்னு நம்ம உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்த எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதாவது நம்ம முட்டை சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசையில் சேர்த்தோம் அப்படின்னா தான் நம்ம தோசை சுடும்போது எதுவுமே கீழே சிந்தாது. எல்லாமே ஒரே பதத்திலே வெந்து நமக்கு முட்டை தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண தான் நமக்கு முட்டையிலேருந்து வரக்கூடிய அந்த நான்வெஜ் ஸ்மெல் பார்த்திங்கன்னா வராது. இந்த மாதிரி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்படி ஸ்பூனில் எடுத்தால் நல்லா விழுகணும். அந்த பதத்துக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் காரம் இன்னும் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது நல்லா கரெக்டான ஒரு அளவுக்கான தான். இது எல்லாமே ஒரு தோசைக்கு தேவையான எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ பக்கத்துலேயே கல் நல்லா சூடு பண்ணி, கல் நல்லா சூடாயிடுச்சா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். கல்லில் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி எப்போவுமே இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தில் எண்ணெயை தொட்டு நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா தோசை நடுவில் எப்போயுமே ஒட்டவே ஒட்டாது. இன்றைக்கி நான் 3 கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். 3 கரண்டியில் தோசை மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி சுற்றிடணும். ஏன்னா நம்ம இதில் முட்டை சேர்க்க போகிறோம். அப்போ முட்டை நல்லா வேகணும் அப்படின்னா கீழே மாவு அதிகமாக இருந்தால் தான் முட்டை வேகும். முட்டை தோசையுமே பார்த்திங்கன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். மாவும் முட்டையும் சேர்ந்து வரும்போது அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச வெங்காயம், அந்த முட்டை இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த மசாலாவை நம்ம தோசை மாவுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப் அளவுக்கு தோசைக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அது எல்லாமே மாவுலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டிக்கிறோம். வேகும்போது தோசையோடு சேர்ந்து வெங்காயமும் நம்ம சேர்த்த எல்லா மசாலாவும் சூப்பராக வெந்துடும். இந்த மாதிரி நல்லா நீங்கள் மாவில் அமுக்கி விட்டிங்க அப்படின்னா மட்டும்தான் நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக நமக்கு தோசை கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் எடுத்து தோசையை சுற்றி நீங்கள் ஊற்றி விட்ருங்க. நல்லா அமுக்கி விட்ருங்க எல்லா பக்கமும். அப்போ தான் வெங்காயம் நல்லா வேகும். இந்த தோசை குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ 1 ஸ்பூன் எண்ணெய் எடுத்து நம்ம தோசையை சுற்றி நல்லா ஊற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா தோசை மொறுமொறுனும் வரும். தோசைக்கல்ல ரொம்ப ஒட்டாது. அதே போல் நடுவுலையும் கொஞ்சம் நீங்கள் எண்ணெயை சேர்த்துருங்க. முட்டை தோசை பிடிக்காதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தோசை பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ மட்டும் நம்ம கேஸை கொஞ்சம் ஸ்பீடாக வைக்கணும். அதிகமாக வச்சோம் அப்படின்னா தான் தோசை பின்பக்கத்துலேயும் நல்லா வேகும். நம்ம மேலே போட்டிருக்கிற வெங்காயம், மசாலா, முட்டை இதெல்லாம் சேர்ந்து சூப்பராக வேகும். அதனால் கேஸை கொஞ்சம் நீங்கள் அதிகமாக வச்சுக்கணும். இது காலையில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு இருக்கும். சின்ன குழந்தைங்க, முட்டை சாப்பிடாதவங்க, முட்டையே பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இந்த தோசையை அடிக்கடி கேட்பாங்க. இப்போது எல்லா பக்கமும் வெந்துருச்சா அப்படின்னு கரண்டி வச்சு நீங்கள் பார்க்கணும். எடுத்த உடனே எப்போவுமே தோசையை பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுறக்கூடாது. இப்போது நடுவில் ஒட்டாமல் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒட்டாது. ஏன்னா நம்ம பாருங்கள் ஒட்டாது. தோசை திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும்.
வெங்காயமும் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுனால உதிராது திருப்பி போடும்போது. வெங்காயம் எதுவுமே சிந்தாமல் வெங்காயம் சேர்த்து எல்லாத்தையுமே நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போவும் நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து சுற்றி நம்ம வந்து எடுத்துடணும். அப்போ தான் தோசை எடுக்கும்போது நமக்கு வந்து தோசை வந்து பிய்யாமல் நமக்கு வந்து வரும். இப்போது நல்லா வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வெந்திருக்கும். நீங்கள் வந்து தோசை ஒட்டுதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. எடுத்தாச்சு. தோசை எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. தோசைக்கல்லில் வெங்காயம் வந்து சிந்தியிருக்காது. சூப்பராக நம்ம சேர்த்த எல்லா மசாலாவும் வெங்காயமும் நல்லா வெந்து நல்லா கமன்னு சூப்பரான வாசத்தில் நமக்கு வந்து கிடச்சிருச்சு பாருங்கள். முட்டை தோசை நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. முட்டை தோசை யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் ஒரு தோசை சாப்பிட்டாலும் நம்மளோட வயிறு பார்த்திங்கன்னா ஃபுல்லாயிரும். அந்தளவுக்கு நம்ம இன்றைக்கி வந்து தோசை சுட்டிருக்கோம். எல்லாமே இதில் வந்து சேர்த்துருக்கோம். ரொம்ப ஹெல்தி, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு முட்டை தோசை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த முட்டை தோசை ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்வீட் ஹோம் கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முன்பக்கம் மொறுன்னு நல்ல சூப்பராக வெந்திருக்கு. அதே போல் பின்பக்கமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மொறுப்பாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குதோ, என்ன சாம்பார் வைக்கணுமோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா இதுக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் தான். சட்னி சாம்பார் ரெண்டுமே வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் ஹோம் கிச்சன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.